இன்றைக்கி நம்ம ஹேவல்ஸ் பிராண்டோட ஹேர் ட்ரையர் பார்க்கலாம். இதை நான் அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் பிளேட்ஸ், அதாவது அட்டாச்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நல்லா ஹேர் ட்ரை பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நல்லா ப்ராடாக இருக்கிற அந்த ஸ்பேஸை வந்து கரெக்டாக ஏரோடைனமிக் படி இது பண்ணுது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்னிங்க்கு ஒரு ப்ரஷ்ஷும், அதுக்கப்புறம் வந்து கேர்ள் பண்ணுறதுக்கு. இப்போ இது வந்து ஏரோடைனமிக், அதாவது காற்று நல்லா ஃபோக்கஸ்டாக வரத்துக்காக வச்சுருக்காங்க. இதில் வந்து மோட்ஸ் பாருங்கள், ஹை அண்ட் லோ ரெண்டுமே இருக்குது. நல்லாவே ட்ரை பண்ணுது, நல்லா சூடாக ஏர் வருது, டக்குன்னு நம்மளால் ட்ரை பண்ண முடியுது. நெக்ஸ்ட்டு இது வந்து ஹேரை வந்து இன்னும் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ஹேர்ஸ் கேர்லியாக இருந்துச்சுன்னா இதை வச்சு நல்லா காய வச்சுக்கவும் முடியும். கேர்லை வந்து இன்னும் டிஃபைன் பண்ணுது. நம்ம ஸ்பேஸ் ஆக்கியூபை பண்ணாத மாதிரி இதை வந்து ஃபோல்ட் பண்ணியும் வச்சுக்கலாம்.